மகளிர் தினத்தை ஒட்டி இலவச படகு சவாரி ஏற்பாடு செஞ்சிருக்காங்க நம்ம புதுச்சேரி அரசாங்கம். என்னன்னு பார்க்கலாமா? சுற்றுலா நகரமான புதுச்சேரிக்கு தினமும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து போறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி வரும் சுற்றுலா பயணிகள் நோனாங்குப்பம் ஊசுட்டேரி படகு குழாம்ல உற்சாகமா படகு சவாரி செய்ய ஆர்வம் காட்டுவாங்க. இந்த நிலையில மகளிர் தினத்தையொட்டி அங்க இலவசமா படகு சவாரி செய்யலாம் அப்படின்னு அரசு அறிவிச்சிருந்தாங்க. இதன்படி படகு சவாரிக்கு வந்த மகளிர் மற்றும் குழந்தைகளுக்கு சுற்றுலாத்துறை அமைச்சர் லக்ஷ்மி நாராயணன் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவிச்சு இனிப்பும் வழங்கினாரு. முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களோட உத்தரவின்படி சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி சுற்றுலா வளர்ச்சி கழகத்தின் கீழ் இயங்கும் நோனாங்குப்பம், சுண்ணாம்பாறு மற்றும் ஊசுட்டேரி படகு குழாம்களுக்கு வருகை தரும் பெண்கள் கட்டணமே இல்லாம இலவசமா படகு சவாரி செஞ்சு மகிழ்ந்தாங்க.